நம்மள நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணுவோங்க. என்னென்னா, ஒரு ரோட்டில் பைக்கில் போயிட்டுருப்போம். அங்கே ஒருத்தவங்க பானிபூரி கடை போட்டிருப்பாங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம், மச்சான் போன வாரம் தான்டா அங்கே பானிபூரி கடை போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணணும்ல. யார் வேணால் சொல்லலாம், யார் வேணால் ஐடியாஸ் இருக்கலாம், ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணணும். அவங்க ரிஸ்க் எடுக்காமல் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவங்களும் ரிஸ்க் எடுத்திருப்பாங்க. ரிஸ்க் எடுத்து தான் அதை பண்ணியிருப்பாங்க. என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலான்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கவங்களால தான் டுவர்ட்ஸ் போயிட்டே இருக்க முடியும். ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். ப்ராப்ளம் வந்தால் ஃபேஸ் பண்ணணும்.